வணக்கம். இது வசந்தம் தொலைக்காட்சியின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் துரையப்பா வினோத்கண்ணன். இன்றைய விரிவான செய்திகளை பார்க்க முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நாடு மற்றும் தான் தொடர்பாக பிழையான செய்திகளை தெரிவிக்க வேண்டாம் என ஜனாதிபதி சர்வதேச ஊடகங்களிடம் கோரிக்கை. மலிக் சமரவிக்ரமவிடமிருந்து திஸ்ஸா அத்தநாயக்கவிற்கு பதில். உலக வெப்பம் குறிப்பிடத்தக்க அளவு அதிகரிப்பு. அவை எமது தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். தான் தொடர்பாக தெளிவான நிலைப்பாட்டை பெற்றுத்தருமாறு ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ சர்வதேச ஊடகங்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அவ நம்பிக்கையுடன் தகவல்களை வெளியிடாத தன்னுடன் பேச்சுவார்த்தை நடாத்தி உண்மையை மாத்திரம் வெளியிட்டு இலங்கையை கட்டியெழுப்பும் பயணத்திற்கு பங்களிப்பை வழங்குமாறு ஜனாதிபதி கோரிக்கை விடுத்துள்ளார். இந்திய ஊடகவியலாளர்களுள் ஒருவரான நிதின் ஏ கோகலேவுடன் இடம்பெற்ற நேர்காணலின் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். சகலரும் இலங்கையர்கள் என்பதை நிரூபிப்பதற்கான சூழல் ஒன்றை உருவாக்கப் போவதாகவும் ஜனாதிபதி இதன்போது மேலும் வலியுறுத்தினார். You are going to India on your first overseas visit next week, perhaps. What are your two main or two or three main points you will talk to? I will reassure the Indian government that we will work with the India friendly country. We will not do anything which will harm the security interest. And I will request to help us investment in many fields and also help us in education and also the development of technology. Pattern of voting that happened in the elections, and you mentioned it very clearly that you would have liked the Tamils and the Muslims to have voted for you. But now that you have been elected, you are also a president of the entire country. How do you take forward the reconciliation process with the minorities? I believe the development is the answer. Right. For the last so many years, the Tamil political leaders and also the Sinhalese political leaders were talking about things that practical, impossible to, so only to fool the people. Right. But we should focus on what we can do first. Give them everybody a good opportunity to live as a Sri Lankan in this country. So that I will create that environment. Let the other political things go on. You can't only focus on that, neglect the well-being of the population. What is important is develop those areas, infrastructure development. But we did, but we have to continue that. So the reconciliation will automatically happen? It will happen. Hmm. You are an authoritarian or a racist Sinhalese leader, and then the Muslims have a lot to fear from your coming to power. How will you reassure the Muslims here? I think it's the wrong perception that was created during the humanitarian operation, during this conflict period. People recognized only as the Secretary of Defense. They know only as a Secretary of Defense. That's right. So maybe because of that, they think, okay, this man is authoritarian and I'm a disciplined person. That doesn't mean... That, of course, yeah. I am not against, and I have proved in my action that I am not racist. I don't for only one section of the society. That is why I invited Tamils and Muslims, everybody, to join me in developing the country, bringing the country up. So, and at the same time, I want to tell especially the international media, don't go by hearsay things or don't go by rumors. Right. And don't propagate these things. Understand me, speak to me, meet me, and see how I work. Right. Give the correct picture of how we are a small country, developing country. The people should help us, not to put the obstacles in my way. இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் சாரா ஹால்டன் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவை ஜனாதிபதி அலுவலகத்தில் வைத்து சந்தித்துள்ளார். இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் சாரா ஹண்டன் மற்றும் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவுடனான சந்திப்பின் போது பிரித்தானிய அரசு சார்பாக உயர்ஸ்தானிகர் ராஜபக்ஷவிற்கு வாழ்த்து தெரிவித்தார். பின்னர் இருவருக்கும் இடையில் ஸ்நேகபூர்வ உரையாடல் இடம்பெற்றது. பிரித்தானிய பிரதி உயர்ஸ்தானிகர் டோம் பேனும் இச்சந்திப்பில் கலந்து கொண்டார். இதேவேளை இலங்கைக்கான சவுதி தூதுவர் அப்துல் நசார் ஹல் ஹர்தி உள்ளிட்ட தூதுக்குழுவினரும் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவை சந்தித்தனர். இச்சந்திப்பு ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது சவுதி அரசாங்கத்தின் வாழ்த்தும் ஜனாதிபதிக்கு தெரிவிக்கப்பட்டது. தூதுக்குழுவினருக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் ஸ்நேகபூர்வமான கலந்துரையாடலும் இடம்பெற்றது.
மட்டக்களப்பு ஆரையம்பதி பகுதியில் நீராட சென்ற நிலையில் காணாமல் போன மூன்று இளைஞர்கள் சடலங்களாக மீட்கப்பட்டனர். ஆரையம்பதி பகுதியில் உள்ள தீர்த்தக்குளம் ஒன்றில் நீராடி கொண்டிருந்த போது காணாமல் போன மூன்று இளைஞர்களை சடலங்களாக மீட்கப்பட்டனர். நேற்று நண்பகல் மட்டக்களப்பு ஆரையம்பதி திருநெற்றுக்கேணி தீர்த்தக்கேணியில் அந்த பகுதியைச் சேர்ந்த ஐந்து இளைஞர்கள் நீராட சென்றுள்ளனர். இதன்போது குளத்தின் சுழிப்பகுதியில் நான்கு இளைஞர்கள் சிக்கியுள்ளனர். அருகிலிருந்தவர்கள் மேற்கொண்ட முயற்சியினால் ஒருவர் காப்பாற்றப்பட்டதுடன் மூன்று பேர் காணாமல் போயிருந்தனர். குளத்தின் நீர்மட்டம் அதிகரித்து காணப்பட்டதனால் தேடுதல் முயற்சிகள் சிரமத்திற்கு மத்தியிலேயே இடம்பெற்றன. இந்நிலையில் குறித்த மூவரின் சடலங்களும் நேற்று மாலை மீட்கப்பட்டதுடன் சடலங்கள் ஆரையம்பதி மாவட்ட வைத்தியசாலையில் வைக்கப்பட்டன. 20 மற்றும் 19 வயதுகளை உடைய இளைஞர்களே இவ்வாறு மரணம் அடைந்துள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தான் உள்ளிட்ட ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் தொடர்பாக திஸ் அத்தநாயக்க மேற்கொண்ட கருத்தை முற்றிலும் நிராகரிப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் மலிக் சமரவிக்ரம தெரிவித்துள்ளார். தானோ கபீர் ஹஷிமோ வொக்சோல் வீதியில் உள்ள தேர்தல் அலுவலகத்தில் எந்தவொரு பொறுப்பையும் ஏற்கவில்லை என விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள மலிக் சமரவிக்ரம இவ்வாறு வலியுறுத்தியுள்ளார். புதிய ஜனநாயக முன்னணியின் தேர்தல் செயற்பாட்டு அலுவலகத்தின் பொறுப்பாளரான திஸ் அத்தநாயக்க வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சிக்கு பொறுப்பளிக்கப்பட்டிருந்த பணிகள் உரிய முறையில் நிறைவேற்றப்பட்டதா என்பது குறித்து கண்டறியப்பட வேண்டும் என தெரிவித்திருந்தார். பிரதான தேர்தல் செயற்பாட்டு குழுவின் செயற்பாட்டு முகாமையாளராக மலிக் சமரவிக்ரம நியமிக்கப்பட்டிருந்ததாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அத்துடன் தேர்தலுக்கான நிதி ஒதுக்கீடுகள் குறித்து நிதிக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருந்ததுடன் அதனையும் மலிக் சமரவிக்ரமவை வழிநடாத்தியதாக திஸ் அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். இதுகுறித்து விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள மலிக் சமரவிக்ரம திஸ் அத்தநாயக்க தன் மீது சுமத்தியுள்ள சகல குற்றச்சாட்டுகளும் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானவை என தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு நிதி சேகரிப்பதற்காக தான் உள்ளிட்ட மேலும் பலர் முயற்சித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு திரட்டப்பட்ட சகல நிதியையும் வொக்சோல் வீதியில் உள்ள அலுவலகம் பொறுப்பேற்றதாகவும் மலிக் சமரவிக்ரம தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தேர்தல் நடவடிக்கைகளுக்கான சகல செலவினமும் அந்த அலுவலகத்தினூடாகவே மேற்கொள்ளப்பட்டது. ஐக்கிய தேசிய முன்னணியின் சகல தலைவர்களும் இது தொடர்பாக தெளிவுடன் இருந்ததாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. கடந்த காலத்தில் சீர்குலைந்திருந்த நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு தேவையான திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அஜித் நிவாத் கப்ரால் தெரிவித்துள்ளார். ஐடிஎன்னில் ஒளிபரப்பாகிய ஹத்வனி பய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். 2005 காணப்பட்ட நாடு அல்ல, 2014 இருந்தது. புள்ளி விவரங்கள் கூட அதனை வெளிப்படுத்திய 2005 மொத்த தேசிய உற்பத்தியானது 24 பில்லியன் அமெரிக்க டாலராக காணப்பட்டது. 2015 மஹிந்த ராஜபக்ஷ வீடு செல்லும் போது 79 பில்லியன் அமெரிக்க டாலராக அது காணப்பட்டது. இது குறிப்பிடத்தக்க வளர்ச்சியாகும். இந்த காலத்தில் முன்னெடுக்கப்பட்ட செயற்பாடுகள் அவ்வாறு இடம்பெற்றிருந்தால் 145 பில்லியன் அமெரிக்க டாலராக மாற்றியிருக்கலாம். இவர்களால் இதனை செய்ய முடியாமல் போனதால் 84 பில்லியன் அமெரிக்க டாலராக காணப்படுகிறது. எந்த ஒரு வளர்ச்சியும் மஹிந்த ராஜபக்ஷவின் காலத்துக்கு பின்னர் எட்டப்படவில்லை. நாட்டின் பொருளாதாரத்தை துரிதமாக வளர்ச்சி பாதையில் இட்டு செல்லும் பொறுப்பு ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்கு உண்டு. அந்த பொறுப்பை முற்றிலும் நிறைவேற்ற எதிர்பார்த்துள்ளோம். அதற்கான திட்டங்கள் காணப்படுகின்றன. எதிர்வரும் காலங்களில் இந்த திட்டங்கள் முறையாக முன்னெடுக்கப்பட்டால் இந்த நாடு துரித வளர்ச்சி அடையும். இதுவே எமது தேவையாகவும் முன்னாள் அமைச்சர் ராஜித் சேனாரத்ன மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டு தொடர்பாக துரிதமாக விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுப்பதாக அரசு வைத்தியாதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் நடாத்திய ஊடகவியாளர் மாநாட்டில் அந்த சங்கத்தின் பிரதிநிதிகள் கருத்து வெளியிட்டனர். கடந்த அரசாங்கத்தை வீடு செல்ல வழியமைத்த அமைச்சர்கள் அமைச்சரவையில் இருந்திருந்தால் அந்த பெயர் பட்டியலில் முன்னாள் அமைச்சர் ராஜித் சீனாரந்தமே முதலில் இருந்துள்ளார். 64% மாத்திரையை 64 ரூபாய்க்கு பெற்று அந்த மாத்திரையை கூட உட்கொண்டால் நிவாரணம் கிடைக்காத தரத்தில் குறைந்த மாத்திரைகளை நோயாளர்களுக்கு வழங்கி அதனை நிரூபித்த அமைச்சர். இவ்வாறான ஒருவரை சுகாதார அமைச்சில் அமர்த்தி பிழையான நிலைப்பாட்டை உருவாக்கிய பொறுப்பு கடந்த அரசாங்கத்துக்கு உண்டு. இவ்வாறு உறுதி செய்யப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பாக புதிய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச சட்டத்தை நிலைநாட்டுவார் என எதிர்பார்க்கிறோம். ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்களை பொதுமக்களுக்கு அறிந்து கொள்ள வாய்ப்பளிக்குமாறு புதிய அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுக்கிறோம். அதற்கவைய எதிர்கால நடவடிக்கைகளை முன்னெடுங்க. அதிகாரி ஜனாதிபதி
பழைய பாவம் இழைத்தவர்களை எம்மால் மறந்துவிட முடியாதுன்னு ஜனாதிபதியிடம் தெரிவித்துக் கொள்வேன். பொதுமக்களை ஏமாற்றி அரசியலில் ஈடுபட முடியாது. இறுதி தருணத்தில் ராஜித சேனாரத்ன கூறிய பொய்களை மறந்துவிட முடியுமா? அதில் தெரிவிக்கப்பட்டிருந்த குற்றம் அளித்த அந்த சாரதி எங்கே? வெள்ளை வேனில் எடுத்து சென்று முதலைகளுக்கு தீனியாக போடப்பட்டிருந்தால் அந்த குற்றவாளியை தற்போதேனும் போலீசாரிடம் ஒப்படைத்து வெள்ளை ஆடை அணிந்து தூய நபர் என்பதை வெளிக்கொணர ராஜித சேனாரத்ன முயற்சிக்க கூடாது. சட்டத்தை நிலைநிறுத்துமாறு போலீஸ் மாதிபரிடம் கோரிக்கை விடுக்கிறோம். ராஜித சேனாரத்னவுக்கு எதிராக அரச வைத்திய உத்தியோகத்தர்கள் சங்கம், குற்ற புலனாய்வு பிரிவு, போலீஸ் மாதிபர், நிதி மோசடி பிரிவு என்பவற்றுக்கு செய்யப்பட்டுள்ள முறைப்பாடு குறித்து உடனடியாக விசாரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாட்டில் உள்ள முக்கிய 4 துறைமுகங்களை அபிவிருத்தி செய்வது குறித்து பிரான்ஸ் அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அமைச்சர் டாக்டர் தேவானந்தாவுக்கும் பிரான்ஸ் அரசின் அபிவிருத்தி தொடர்பான பிரதிநிதிகளுக்கும் இடையிலேயே இந்த பேச்சுவார்த்தை இடம்பெற்றுள்ளது. இதற்கமைய பேருவலை, காலி, குடாவில்லா உள்ளிட்ட 4 துறைமுகங்கள் அபிவிருத்தி செய்யப்படவுள்ளது. இத்துறைமுகங்களின் அபிவிருத்தி தொடர்பாக ஆய்வுகள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக கடற்றொழில் மற்றும் நீரியல் வள அமைச்சு தெரிவிக்கின்றது. இதற்கென பிரான்ஸ் 100 முதல் 140 மில்லியன் யூரோக்களை வழங்க எதிர்பார்த்துள்ளது. இத்துறைமுகங்கள் அபிவிருத்தி செய்யப்பட்டதை அடுத்து தென்பகுதி மீனவர்களுக்கு பல்வேறு நன்மைகள் கிடைக்க உள்ளன. இத்துடன் வசந்தம் தொலைக்காட்சியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இன்று இரவு 8 மணிக்கு எதிர்பாருங்கள். வணக்கம்.